ஒர்க்குக்கு ட்ரில்லிங் மிஷின் மட்டும் இருந்தால் போதாது. ஒர்க்கு எந்த வேலைக்கு எந்த ட்ரில் பிட் யூஸ் பண்ணுங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இப்போ எத்தனை வகையான ட்ரில் பிட் இருக்கு, அதோட யூசஸ் என்னென்னு பார்ப்போம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது மேஷனரி ட்ரில் பிட். சுவர், கான்கிரீட், செங்கல் மாதிரி கடினமான பொருட்கள் ஹோல்ஸ் போறதுக்கு யூஸ் பண்றது தான் இந்த மேஷனரி ட்ரில் பிட். HSS ட்ரில் பிட் ஹை ஸ்பீட் ஸ்டீல் டெக்னாலஜியில் தயாரிக்கப்பட்ட இந்த பிட் எல்லா வகையான மெட்டலையும் ஹோல்ஸ் போட யூஸ்ஃபுல்லா இருக்கு. அடுத்தது வுட் ட்ரில் பிட். மரவேலுக்காக டிசைன் பண்ணப்பட்ட இந்த வுட் ட்ரில் பிட் இதை யூஸ் பண்ணி கிளீன் அண்ட் அக்யூரேட்டா எல்லா வுட்லையும் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். அடுத்தது ஸ்டெப் ட்ரில் பிட். ஒரே பிட்டை யூஸ் பண்ணி எல்லா விதமான சைஸ்லையும் ஹோல்ஸ் போட முடியும். ஹை குவாலிட்டியான டூல்ஸ் அண்ட் மிஷினரிஸ் வாங்க நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுங்க. இது மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.